ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் மாருதி. இது வரைக்கும் நம்ம மெர்ச்சன்ட் நேவின்னு சொல்கிற சரக்கு கப்பல்கள் எப்படி இருக்கும், அதில் என்னென்ன வேலைகள் இருக்குது, வேலை செய்கிறவங்களுக்கு எவ்வளோ சேலரி, இப்படி நிறைய விஷயங்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒரு சரக்கு கப்பல் எப்படி ஒரு துறைமுகத்துக்குள்ளே போய் கார்கோவை லோட் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு திருப்பி வருது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போது ஜப்பானில் இருக்கிற ஒரு துறைமுகத்தை நோக்கி தான் கப்பல் போய்கிட்டு இருக்குது. துறைமுகத்துக்கு பக்கத்தில் வந்ததையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டுகள் வந்து கப்பலோட இருபுறமும் வந்து ஜாயின் பண்ணிக்கும். இந்த போட்டுகளுக்கு பேர் வந்து டக் போட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது துறைமுகத்துக்கு பக்கத்தில் கடலோட ஆழம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கப்பல் தரை தட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டக் போட்டுகள் கப்பல் போக வேண்டிய அந்த வழியிலேயே கொண்டு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். போட்டுகள் கப்பலோட சைடில் வந்ததையுமே போட்டிலிருந்து ஒரு ரோப் பாஸ் பண்ணுவாங்க. அந்த ரோப்பை வந்து கப்பலோட இணைச்சி கட்டிடுவாங்க. ரெண்டு சைடும் டக் போட்டுகளோட ரோப்புகள் கட்டப்பட்டுரும். கப்பல் ஒருவேளை திசை மாறி போக வாய்ப்புகள் இருந்ததுன்னா இந்த டக் போட்டுகள் அதை தடுத்து நிறுத்தி கப்பல் போக வேண்டிய வழியிலேயே போகிறக்கு உதவி செய்யும். எலக்ட்ரானிக் சார்ட் மூலமாக நேவிகேஷன் பண்ணி கொண்டு போனாலும் அந்த லோக்கலில் எந்த இடத்துல ஆழம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற குறிக்கிறதுக்காக பாய்கள்னு சொல்லுவாங்க. அது வலதுபுறமும் இடதுபுறமும் இந்த மாதிரி ஒரு போல் மாதிரி நட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு நடுவில் தான் போகணும். ஸோ அதுக்கு இந்த டக் போட்டுகள் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நான் போகிறது ஒரு எண்ணெய் கப்பல், அதாவது இதில் க்ரூட் ஆயில் மட்டும்தான் கொண்டு போவாங்க. ஸோ அதனால் இந்த துறைமுகத்தில் க்ரூட் ஆயிலுக்கான தனியான ஒரு டெர்மினலில் தான் இப்போ வந்திருக்கோம். அதனால தான் அந்த துறைமுகத்தில் இந்த மாதிரி பெரிய பெரிய டேங்குகள்லாம் சைடில் இருக்கும். அங்கே தான் கொண்டு போய் நாங்கள் கொண்டு வந்த க்ரூட் ஆயிலை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். துறைமுகத்துக்கு உள்ளே வந்ததையுமே இன்னும் சில டக் போட்டுகள் வந்து உதவிக்கு வந்துடும். துறைமுகத்துக்குள்ளே வந்ததையுமே கப்பல் எந்த இடத்துல நிற்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிவிட்டு அதை வந்து ஜெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஜெட்டியை பார்த்து கப்பல் மெல்ல நகரத் தொடங்கும். அந்த ஜெட்டிக்கு பக்கத்தில் வந்ததையுமே கப்பல்னால் தன்னால் போய் ஜாயின் பண்ண முடியாது. அதனால் இந்த டக் போட்டுகள் எல்லாம் சேர்ந்து கப்பலை வந்து அந்த ஜெட்டியை நோக்கி தள்ளும். ஒரு 4-5 டக் போட்டுகள் சேர்ந்து ஒரு சைடில் கப்பலை தள்ளும்போது அந்த கப்பல் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜெட்டியை பார்த்து நகர்ந்து செல்லும். கப்பல் ஜெட்டியை வந்து அடைஞ்சதுக்கப்புறம் கப்பலில் இருக்கிற கயிர்கள் மூலமாக கப்பலையும் ஜெட்டியவும் இணைச்சி கட்டிடுவாங்க. இதுக்காக பயன்படுத்தப்படுற கயிர்களுக்கு மூரிங் ரோப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன கப்பலில் இந்த ரோப்புகள் வந்து சிந்தட்டிக் ஃபைபராக இருக்கும். இதே பெரிய கப்பலில் இதுவே வந்து ஒரு ஒயர் ரோப்பாக இருக்கும். இந்த ஒயர் ரோப்புகளை இந்த ஹைட்ராலிக் ட்ரம்மில் சுற்றி வச்சுருப்பாங்க. தேவைப்படும் அளவுக்கு இந்த ஹைட்ராலிக் மிஷின் ஆப்ரேட் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஒயர்கள் வெளியே வரும். இந்த ஒயர்களை கொண்டு போய் ஜெட்டியில் இருக்கிற பொலான்னு சொல்கிற ஸ்ட்ராங்கான பாயிண்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி இந்த மிஷினை ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றும் போது கயிறுகள் இறுக்கி டைட்டாகி கப்பலை வந்து நகராமல் அந்த ஜெட்டியோட கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். கப்பலோட ஃபார்வேர்ட், மிடில், அப்புறம் ஆஃப்ட், இப்படி 3 இடங்களில் இந்த அரேஞ்ச்மெண்ட்டுகள் இருக்கும். ஸோ கப்பல் ஜெட்டியை அடைஞ்சதுக்கப்புறம் இந்த 3 இடங்கள்லையும் கயிறு, அந்த இரும்பு கயிறுகள் மூலமாக இறுக்கி கட்டுறதுனால கப்பல் வந்து ஜெட்டியோடவே ஒட்டி இருக்கும். எந்த ஒரு கடல் அலை, காற்று காரணமாக ஜெட்டியை விட்டு நகராத அளவுக்கு ரொம்ப டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வேலைகள் எல்லாமே நடந்து முடிகிற வரைக்கும் இந்த டக் போட்டுகள் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருந்து தொடர்ந்து கப்பலுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கப்பல் வந்து நகர்ந்து செல்லாமல் இருக்கணுங்கிறக்காக இந்த டக் போட்டுகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் எல்லா வேலையும் முடிஞ்சு மூரிங் ரோப்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கப்பலை ஓட்டிகிட்டு வந்த பைலட் வந்து வந்த டக் போட்லேயே கடைசி டக் போட்டில் இறங்கி போயிடுவார். கப்பல் ஜெட்டியோட இணைச்சி கட்டினதுக்கப்புறம் ஜெட்டியில் இருக்கிற இந்த லோடிங் ஆம்னு சொல்கிற பைப்லைன்கள் கப்பலில் இருக்கிற பைப்லைன்களோட கனெக்ஷன் செய்யப்படும். அதுக்கப்புறம் கப்பலில் இருக்கிற க்ரூட் ஆயில் பம்பு மூலமாக பம்ப் செய்யப்பட்டு இந்த பைப்லைன்கள் வழியாக ஷோரில் இருக்கிற பெரிய பெரிய டேங்குகளில் சேமிக்கப்படும். இந்த ஆப்ரேஷன் நடக்கிறது ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் ஆகலாம். இந்த நாட்களில்
கப்பலில் வேலை பார்க்குறவங்க அவங்களோட டியூட்டி டைம் முடித்ததுக்கப்புறம் அந்த நாட்டில் இறங்கி சுற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த துறைமுகம் அனுமதிக்கும் பட்சத்தில். கார்கோ ஆப்ரேஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் கப்பலில் கனெக்ட் பண்ணியிருக்கிற அந்த லோடிங் ஆர்ம் டிஸ்கனெக்ட் செய்யப்படும். மறுபடியும் கப்பலில் இருக்கிற எல்லா டேங்குகள்லையும் அளவு செக் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் கப்பல் வந்து புறப்பட தயாராகிருச்சு. இப்போ மறுபடியும் அந்த டக் போட்டுகள் எல்லாமே கப்பலுக்கு உதவி செய்கிறதுக்காக வந்துருச்சு. அந்த டக் போட்டுகள் கப்பலோட இணைச்சி கயிறு மூலமாக கட்டிடுவாங்க. பழைய முதல் சொன்ன மாதிரியே கப்பலில் வந்து எதிர் திசையிலேருந்து எல்லா டக் போட்டுகளும் அழுத்த கொடுக்கும். அப்போ வந்து இந்த கப்பல் வந்து ஜெட்டியோட கனெக்ட் பண்ணியிருக்கிற அந்த ரோப்புகள் வந்து லூஸ் செய்யப்பட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.